இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெக்னாவில் ஒரு ஸ்டீல் மெம்பர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு. அது என்னென்ன மெம்பர்னால் காலம் பீம், அடுத்தால பாலி பீம், கர்வ் பீம், டின் ப்ரொஃபைலு, அடுத்தால ஆர்த்தோகனல் பீம் எல்லாத்தையும் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலை எப்படி க்ரியேட் பண்ணலான்னு பார்ப்போம். காலங்கிறது காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல காலம் வேணுமோ அந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணால் போதும், காலம் கிரியேட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பீம்ங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் ரெண்டு பிக் பண்ணணும், கிரியேட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பாலிபீம் வந்து என்ன யூஸ்னா, இப்போ பீம்னா ஸ்ட்ரெயிட்டாக மட்டும் தான் போட முடியும். பாலிபீம்னா எப்படி வேணாலும் பெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக பாலிபீம் யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு கர்வ் பீம் வந்து ஏதாட்டு ஒரு லொக்கேஷனில் கர்வ் மதிய பீம் வேணும்னா அந்த லொக்கேஷனில் கர்வ் பீம் யூஸ் பண்ணலாம். இந்த கர்வ் பீம் க்ரியேட் பண்ணதுக்கு 3 பிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது டின் ப்ரொஃபைல் வந்து இப்போது ஒரு மெம்பர் ப்ளேஸ் பண்ணால் 2 ப்ரொஃபைல் வரும். அது இது எங்கே யூஸ் பண்ணோன்னா பிரேஸ் வர லொக்கேஷனில் யூஸ் பண்ணோம். இப்போ இதில் 2 ஆங்கிள் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஆர்த்தோகனல் பீம்னா ஏதாவது ஒரு லொக்கேஷனில் ஸ்டெப் காலம் அந்த மாதிரி பட வேண்டியது இருந்துச்சுன்னா இந்த பீம் யூஸ் பண்ணலாம். இதுவரை பார்த்ததில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.